வாயிலோனே வாயிலோனே வழிவிடு வாயிலோனே, நீதியை தவிர நான் அரசனிடம் முறையிட போகிறேன். வழிவிடு. வழிவிட போகிறியா இல்லையா? மாட்டோம். கையில் சிலம்புடன் தலை விரித்த கோலத்துடன் கண்ணில் நீருடன் வந்திருக்கும் பெண்ணே, நீ யார்? எங்கிருந்து வந்திருக்கிறாய்? நான் யாரா? நான் யாரா? சொல்கிறேன் கேள் அரசே, சொல்கிறேன் கேள். பசுவின் துன்பத்தை போக்கிய மனுநீதி சோழனும், புறாவின் துன்பத்தை நீக்கிய சிபி சக்கரவர்த்தியும், கரிகால சோழனும் வாழ்ந்து பெறும் புகழுடைய புகார் நகரமே நான் பிறந்த ஊர். அவ்வூரின் மாசாத்துவான் மகனை வாழ வேண்டிய ஊழ்வினையால் உன்னால் கொலைக்கு ஆளாக்கப்பட்ட கோவலனின் மனைவியே நான். என் பெயர் கண்ணகி. ஓ, கல்வனின் மனைவியா? ஆராய்ந்து அறிந்து நீதியை வழங்காதே மன்னா. யார் கல்வன்? என் கணவனா கல்வன்? கொடுங்கோலாட்சி செய்யும் நீதான் கல்வன். என் கணவனை கொன்ற நீதான் கல்வன். கல்வனை கொல்லுவது கொடுங்கோல் அல்ல என்று அதுவே அரசனின் கடமை. அறநெறிகளை கூறாதே மன்னா. இத்தனை கேள்வி கேட்கிறாயே, என் கணவரிடம் ஒரு கேள்வி அது கேட்டாயா? கேட்டிருந்தால் நீதியை தவிராத மன்னன் என்று பெருமை பெற்றிருப்பாயே. ஆனால் அதற்கு நீ தகுதியை இருந்தாய். என்ன சொல்கிறாய் பெண்ணே? நான் நீதி தவறினேனா? உன்னால் அது நிரூபிக்க முடியுமா? முடியும் அண்ணா, முடியும். அரசின் காசு நம்பி என்னவோ முத்துக்கள், கொற்கை முத்துக்கள். நல்லது. என்னுடைய காசிலும் மாணிக்க பரல்களால் ஆனது. யார் அங்கே? கோயிலிருந்து வாங்கிய சிலம்பினை கொண்டு வாருங்கள். இதோ இதுவே அரசியின் சிலம்பு. பார், முத்துக்கள். இதுவோ கோயிலிருந்து வாங்கிய சிலம்பு. பாருங்கள் மன்னா, பாருங்கள். இதோ என் கணவரின் இரத்த துளிகள். ஐயோ, நீதியை தவறினேனா? இதோ மற்றொரு சிலம்பு. ஐயோ, நீதியை தவறிய இந்த அரசனுக்கு இந்த உலகத்தில் இடமில்லை. ஐயோ அரசே, கணவர் என்ன மனைவிக்கு இந்த உலகத்தில் இடமில்லை.